இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பேரட் ஃபிஷ் பற்றி தான் பார்க்க போகிறோம். பேரட் ஃபிஷ் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு 10 வருஷமாக இது வந்து பார்த்தா கொஞ்சம் நல்ல பிரபலம் அடைஞ்சு வந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட நிறைய பேர் இப்போ வந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பத்தில் இது கொஞ்சம் காஸ்ட்லியான ஃபிஷ்ஷுன்னு நினச்சாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது நார்மல் ரேட்டு தான் அப்படின்ட்டு வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 கலர் வந்து நல்ல ஒரிஜினல் கலரு, எல்லோ கலரு, ரெட் கலர், அதை விட்டிங்கன்னா ஆரஞ்சாக வரும். நிறைய கலர்ஸில் பார்ப்பீங்க, அதெல்லாம் அந்த டை போட்டது தான். ஆனால் இந்த 3 கலர்ஸ் தான் ஒரிஜினல். நீங்கள் வாங்கணுன்னா இந்த 3 வந்து வாங்கி வளர்க்கலாம். இது வந்து ஒரு ஹைப்ரிட்னு தெரியும், மேன்மேடு ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஆளுங்களாக வந்து ட்ரை பண்ணும்போது வந்த ஒரு நல்ல அழகான ஃபிஷ்ஷு, அதனால் ஃபேமஸ் ஆகிடுச்சு. இதோடைய லைஃப் ஸ்பேனுன்னு பார்த்திங்கன்னா 8லேருந்து 10 வருஷம் வரைக்கும் கூட இருக்குதுன்னு சொல்கிறாங்க. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் படி பார்த்தா கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 இயர்ஸ் இருக்கும். இதோடைய டேங்க் சைஸ் வந்து குறைஞ்சது ஒரு 3 அடி தொட்டியாவது வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த 3 அடி தொட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிக மீனை வாங்கி விடாதீங்க. ஒரு 3 பேர் வாங்கி விட்டிங்கனாலே போதும், அது தாராளமாக இருக்கும். மீன் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக பெருசாகும் சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி. அது வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி தொட்டி சவுண்டு தொட்டியோட சைஸை வந்து நீங்கள் மாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதோடைய லைஃப் ஸ்பேன் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அதை தவிர வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஃபிஷ்ஷுக்கு போடுறதே போடலாம், சாப்பிடும். இருந்தாலும் கொஞ்சம் ஹெல்த்தியர் ஃபுட்டாக பார்த்து காஸ்ட்லியானதாக கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதை தவிர இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட் ஐட்டம்ஸும் சாப்பிடும். அந்த வாழைப்பழம், பப்பாளி, தர்பூசணி, இந்தமாரி நீங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி போட்டிங்கன்னா, மசிச்சு போட்டிங்கன்னா நல்லாவே சாப்பிடும். இதோடைய ப்ரீடிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குளறுபடிலாம் இருக்குது. அதாவது வந்து நிறைய பேரால் இது ப்ரீடிங் பண்ண முடியல, ஃப்ளவரான அந்த மாதிரி பண்ணுற மாதிரி. இது வந்து என்ன ப்ராப்ளம்னா, இது ஆண்மீன் வந்து பார்த்திங்கன்னா ஆண்மைத்தன்மை கொஞ்சம் இல்லாமல் இருக்குது. ஆனால் ஃபாரினில் வந்து இதை பண்ணிடுறாங்க மேனுவலாகவே. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆளுங்களால் இதை சரியாக பண்ண முடியறதில்ல. பண்ணாலும் குட்டிங்க வந்து நல்ல ஹெல்த்தியராக வர்றதில்ல. இருந்தாலும் சிலர் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. மேல் ஃபீமேல் நீங்கள் கண்டுபிடிக்கிறது சிரமம். இருந்தாலும் அதை பற்றி கஷ்டப்பட தேவையில்ல. ஒரு 3 பேரை வாங்கி விட்டிங்கன்னா அதுவாக அதுக்கு தேவையான ஒரு பேரை எடுத்துக்கிட்டு ஒதுங்கிடும். நீங்கள் அதை தூக்கி தனியாக போட்டிங்கன்னா அது ப்ரீடிங் வந்துடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 ஒரிஜினல் வாங்கினீங்கன்னா அது கலர்ஸ் மோஸ்ட்லி ஃபேட் ஆகாது. தண்ணி பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் இந்த ஃபேடிங்லாம் இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நார்மல் ஃபிஷ்ஷுக்கு தேவையான நல்ல ஸ்பேஸ் உள்ளது, ஒரு தொட்டி, ஹீட்டர், நல்ல ஃபில்ட்ரேஷன், நல்ல ஃபுட்டு, வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50% வாட்டர் சேஞ்சு, இது இருந்தாலே போதுமானது. இது வந்து நல்லாவே இருக்கும். ஓனர்ஸ் கூட நல்லா பழகக்கூடிய ஒரு மீன். இன்னொன்று ஹார்டி ஃபிஷ்ஷு. அதனால் ஒரு ஸ்பேசியஸான தொட்டி வச்சு ஒரு 5லேருந்து ஒரு 6 மீன் வச்சு நல்லா அழகாக வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மீனை செலக்ட் பண்ணலாம். நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கு இந்த மீன் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். விலை ஒரு 500 ரூபாய் 600 ரூபாய் வரும். கவலைப்படாமல் வாங்கி வளங்க.